வணக்கம். முத்துசெல்வம் பேசுகிறேன். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. அதிகாலை 9 மணி வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதின்னு பார்த்தாக்கா 18/8/2020 இன்று வானிலை அறிக்கை. நமது வானிலை அறிக்கை கேட்டுக்கொண்டு வருபவர்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதாவது நான் எந்த ஒரு வானிலை ஆய்வாளர்களையும் நான் பார்த்து சொல்லலை. இது என்னுடைய சுயமான கணிப்பு. அதில் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்களாட்டில் ஏதோ ஒரு வானிலை ஆய்வாளர் பேரை குறிப்பிட்டு என்னுடைய பேரும் சேர்த்துக்கொள்கிறீங்க. அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம். இது வந்து என்னுடைய வானிலை அறிக்கை. மற்ற எந்த ஒரு வானிலை அறிக்கையும் கிடையாது. நான் சுயமாக கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் தேவையில்லாமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுறவங்களும் வந்து இனிமேல் தொடர்ந்து 2-3 பேர் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை நான் பேன் பண்ணிடுவேன். அதாவது யூடியூப் சேனல் அறிக்கை உங்களுக்கு வரும், ஆனால் கமெண்ட் செக்ஷனுக்குள்ளே போக விடாமல் ஆக்கிடுவேன். அந்த மாதிரி கமெண்ட் செக்ஷனே க்ளோஸ் பண்ணிடுவேன் உங்களுக்கு. அப்படி ஆக்கினா யாருமே கமெண்ட் செக்ஷனில் பதில் சொல்ல முடியாது, பதில் கேட்கவும் முடியாது. அப்படி ஆக்கினா இப்போ எவ்வளோ விவசாயிகள் இருக்கிறாங்க, அவங்களாம் கேட்கணும், பதில் கேட்கணும். அவங்களுக்காக இதை வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது நீங்களாட்டில் வந்து யாரோ ஒரு பேரை வந்து சொல்கிறீங்க. அதாவது நான் யாருடைய வானிலை அறிக்கையும் பார்த்து சொல்லலை. அதை சொல்லிட்டு நான் இன்றைக்கான வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடுறேன். இன்றைக்கின்னு பார்த்தாக்கா தேதி வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ வந்து வரக்கூடிய மழையை பற்றி பேசலாம். இன்றைக்கி வந்து ஒரு சில இடங்கள், ஓரிரு இடங்கள் டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் லேசான மழை இப்படி இருக்கும். சில இடங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று 18ஆம் தேதி முதல் இன்று அதாவது இப்போதைய வானிலை அறிக்கையை பார்க்கலாம். தற்போது ஒரு சில இடங்கள், இன்று வந்து மதியம் மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும். நாளை ஓரிரு இடங்கள் பரவலாக, நாளை மறுநாளும் அதான். நம்ம நீண்ட கால வானிலை அறிக்கையில் எவ்வித மாற்றமில்லை. நேற்று போட்ட வானிலை அறிக்கையிலும் எவ்வித மாற்றமில்லை. தென் தமிழகத்தில் கனமழை உறுதி. 25ஆம் தேதிக்கு மேல் கண்டிப்பாக மழை இருக்குதுன்னு சொல்லியாச்சு. 25ஆம் தேதி கிடையாது, 22ஆம் தேதிக்கு பிறகு நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. 23ஆம் தேதி நல்ல மழை இருக்கும். 24ஆம் தேதி நல்ல மழை இருக்கும். 25ஆம் தேதி நல்ல மழை இருக்கும். 26ஆம் தேதியும் நல்ல மழை இருக்கும். 27ஆம் தேதியும் நல்ல மழை இருக்கும். 28ஆம் தேதியும் நல்ல மழை இருக்கும். 29ஆம் தேதியும் நல்ல மழை இருக்கும். 30ஆம் தேதியும் நல்ல மழை இருக்கும். செப்டம்பர் 1ஆம் தேதி நல்ல மழை இருக்கும். செப்டம்பர் 2ஆம் தேதியும் நல்ல மழை இருக்கும். செப்டம்பர் 3ஆம் தேதியும் நல்ல மழை இருக்கும். தொடர்ச்சியாக நல்ல மழை இருக்குது. அதில் எவ்வித மாற்றம் இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள். அதாவது இப்போ நான் தினமும் சொல்லிட்டு வர வானிலை அறிக்கை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருங்க. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரி 3 மாவட்டங்களில் மட்டும் தற்போதைக்கு வந்து மழை வாய்ப்பானது சற்று குறைவாக இருக்கிறது. என்று இருந்தாலும் ஏதாவது முக்கியமான வேலை, மழை சம்பந்தமான முக்கியமான வேலையாக இருந்தால் அதை செய்யுங்கள். மழை இடையூறாக அமையாது. அதை ஃபஸ்ட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் மட்டும் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதுனால, அதுவும் அந்த உள்பகுதி தஞ்சாவூர் மற்றும் ஒரு சில இடங்கள், இந்த பகுதிகளெலாம் ஓரளவுக்கு கடல் ஓரத்தில் மழையை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அந்த பகுதியில் மட்டும் விவசாய பணிகளில் கொஞ்சம் தாமதமாக செய்யுங்க. காய போடும் விவசாயிகளுக்கு ஒரு வேண்டுகோள். ஏதாவது எங்கே உருவாகும், எங்கே வரும்னு சொல்ல முடியாது. அது உருவாகி வரும்போது கனமழையாக வரலாம் என்று வந்து வாய்ப்பு இருக்கிறது. நாளையும் இதே போல் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த ஒரு 2 வாரத்திற்கு நல்ல மழை தமிழகத்தில் இருக்கும். என்ன எடுப்பிலே கொடுக்காது. அதாவது மழை இன்றைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு, இன்றைக்கி தான் பரவலாக தமிழகம் முழுவதும் பெய்யுது. எங்கள் பகுதிக்கு இன்னும் வரலையே, பக்கத்து ஊரில் பெஞ்சிருச்சு, அந்த ஊரில் பெஞ்சிருச்சு, ஆனால் எங்கள் ஊருக்கு இன்னும் பெய்யலையே, ஒதுக்கிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு என்ன காரணம்? அதாவது இப்போ ஒரு இடத்துல மழை தொடங்கி பெய்யுது, அடுத்த இடம் உங்கள் பகுதியாக இருக்கலாம், அல்லது உங்கள் ஊரின் பக்கத்து ஊராக இருக்கலாம். வரும் தருவாயில் கனமழையாக வரும். அதாவது பெய்யாமல் போகாது, பெய்யும் நேரங்களில் கனமழையாக வரும். அதுதான் நான் சொல்கிறேன். அதாவது சில பகுதிகளில் தினமும் மழை பெய்து இருக்கும். ஒரு சில இடங்களில் தினமும் மழை பெய்து கொண்டே இருக்கும். சில இடங்களில் அறவே இல்லாமல் இருக்கும். பெய்யும் இடங்கள் கனமழையும், பெய்யாத இடங்கள் வெயில் காணப்படும். இந்த மாதிரி தான் வானிலை அமையும். ஆனால் தென் தமிழகத்தில் முதலில் மழை தொடங்கும். அதாவது 23ஆம் தேதிக்கு பிறகு தென் தமிழகத்தில் முதலில் மழை தொடங்கிய பிறகு ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த பகுதிகளுக்கு மழை முன்னேறி தொடங்கி பெய்யக்கூடும். அதாவது இப்போ அறிக்கையின்படி எந்தவித மாற்றமும் இல்லை. தொடர்ந்து ஃபோன் கால்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இன்று காலையிலேயே கிட்டத்தட்ட ஒரு 50 கால் கிட்ட பேசியிருப்பேன். ஏன்னா மழை. இவங்க எல்லாரும் ஃபோன் போட்டு
சார் எப்போ மழை வரும் எப்போ மழை வரும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் பதில் சொல்ல முடியாது. அதுக்காக தான் சிலருக்கு வந்து குறிப்பிட்டு சொல்லுவேன். உங்கள் பகுதியில் இந்த மழை சம்மந்தமாக எல்லா வேலையும் பாருங்கன்னு. இப்போ வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து நேற்று சொல்லியிருந்தேன், இந்த மற்றவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்கன்னு. அது மாதிரி நேற்று பாதி பேர் ஷேர் பண்ணியிருக்கீங்க, ஓகே. இன்றைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய வானிலை அறிக்கை பிடித்திருக்கிறதா பிடிக்கவில்லையா என்பதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யலாம். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ நான் உங்களுக்காக உழைக்கிறேன் அதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக என்னுடைய வானிலை அறிக்கையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதிலிருந்து எனக்கு பணமெல்லாம் வர்றது கிடையாது. அதை நீங்கள் புரியணும். முதல்ல புரியணும். பணம் வந்து இதில் வந்தாப்புல பெரிய அளவுக்குலாம் பணம் இல்லை. என்னமோ எனக்கு போதுமான அளவிற்கு என்னுடைய வானிலைக்கு கேட்பவர்களுக்கு நான் சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ப எனக்கும் ஓரளவிற்கு ஒரு ரீசார்ஜ் பண்ணுற அளவுக்காவது இதுலேருந்து பணம் வருது, ஓகே. அது நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஃபேக்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், உண்மையை தான் சொல்லுவேன். இப்போ வந்து அந்த காற்று சுழற்சி வந்து குமரிக்கடலோட மையப்பகுதியில் அமையும். குமரிக்கடலோட மையப்பகுதினா மன்னார் அலையோட அதனை ஒட்டியுள்ள பகுதியில் காற்று சுழற்சி. அது காற்று சுழற்சின்னு சொல்லக்கூடாது, சிறு காற்று சுழற்சின்னு சொல்லலாம். அந்த அமைப்பு வந்து அமையும் போது தென் தமிழகத்தில் கனமழையை கொடுக்கும். அதாவது வானிலை என்பது மாற்றத்துக்குட்பட்டது. எப்போ பெய்யும், இது வந்து கோடை மழை என்பது எப்போ பெய்யும், எப்போ வலுத்து பெய்யும், எப்போ நின்று பெய்யும், இதெல்லாம் சொல்ல முடியாது. கோடை மழை வந்து எல்லா காலத்துலேயும் பெய்யும். குளிர்காலத்துலேயும் ஒரு சில இடங்களில் இருக்கும், கோடை காலத்தில் எல்லா பகுதியிலையும் இருக்கும், மழைக்காலத்துலேயும் இருக்கும். அதனால் வெப்பச்சலன இடிமலைங்கிறது வந்து பரவலாகவே இருக்கும். ஆனால் நல்ல மழை என்பது வரும் நாட்களில் இருக்கும். நல்ல மழை என்பது எது கொடுக்கும்னா, நல்ல ஏரி குளங்களை நிரப்பக்கூடிய மழையை வந்து வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை வந்து இந்த நம்ம அறிவித்ததான். அக்டோபர் 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும்னு அறிவித்தோம். அதில் எவ்வித மாற்றமும் இல்லை. பாண்டிச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டங்களில் இந்த வட்டம் வடகிழக்கு பருவமழை நல்லா இருக்குது, சிறப்பான மழை இருக்குது. பெங்களூரு, மைசூரு, கோயம்புத்தூர், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் நல்லா இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் நன்றாக இருக்கிறது. அதே வெப்பச்சலன இடிமழையும் நன்றாக இருக்கிறது. வடகிழக்கு பருவமழையும் நன்றாக இருக்கிறது. அக்டோபர் 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று அறிவித்தோம். அதில் எவ்வித மாற்றம் இல்லை. அல்லது அக்டோபர் 15ஆம் தேதி முதல் ஒரு வாரம் முன்னக்கூட்டி எடுக்கலாம், ஒரு வாரம் பின்னாடி போகலாம். ஏன்னா எப்படி அமைந்தாலும் அக்டோபர் மாதமே ஒரு சிறப்பான மாதம்தான். நல்ல மழை இருக்கிறது. அக்டோபர் முழுவதுமே அமோகமான நல்ல மழை இருக்கிறது. விவசாய பணிகளுக்கு ஏற்ற மழை இந்த ஆண்டு கிடைக்கும். அது வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் மழைதான், தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் மழைதான், வெப்பச்சலன இடிமழையாக இருந்தாலும் மழைதான். நம்மளுக்கு வேண்டியது மழை. அது எந்த மழையாக இருந்தாலும் என்ன, பெய்ய போகிறது. அக்டோபர் முழுவதுமே நல்ல மழை இருக்கிறது, நல்ல கனமழை கொடுக்க போகிறது. இடைப்பட்ட அக்டோபர் 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போது, வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போதே கனமழை கொடுக்க தொடங்கிவிடும். அப்படிங்கும்போது தொடர்ச்சியாக சிஸ்டங்களும் நம்மளை நோக்கி வரக்கூடும். எடுத்த எடுப்புலேயே கொடுக்கும். இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை வந்து எடுப்புலேயே கொடுக்கும். ஆனால் உள் மாவட்ட பகுதிகளுக்கு அந்த மாதிரி கொடுக்காது. முதல்ல கடலோரத்துக்கு கொடுத்த பிறகு அப்படியே உள் பகுதிக்கு படிப்படியாக முன்னேறி சிஸ்டம் எப்படி அமைதோ அதை பொறுத்து அமையும். இதெல்லாம் தொடர்ச்சி ஆய்வுகள் இருக்குது. அக்டோபர் 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழையின் தீவிரமாக இருக்கும். அக்டோபர் 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழையின் தீவிரமாக இருக்கும். அக்டோபர் 15ஆம் தேதிக்குள் கிழக்கு காற்று நம் பகுதிக்கு வரும். அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கும். அக்டோபர் 17ஆம் தேதி தீவிரமாக இருக்கும் தமிழகம் முழுவதுமே. அதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இப்போதைய வானிலை அறிக்கைக்கும் வரக்கூடிய வானிலை அறிக்கைக்கும் ரொம்ப மாற்றங்கள் இருக்கும். நன்றாக நல்ல மழை இருக்கும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை விலகிவிடும். 20ஆம் தேதிக்குள் 20ஆம் தேதி வரை நம்மளை ஒரு மாதிரியாக இருக்கும். மேகக்கூட்டங்கள் உருவாகாமல் ஒரு அமைதியான ஒரு வானிலையாக நிலவும். அதே 23ஆம் தேதிக்கு பிறகு 23ஆம் தேதி இடி மின்னல் சத்தம் நம் காதுகளில் கேட்கும் அளவிற்கு மழை வந்துவிடும். அதெல்லாம் இருக்கிறது. எல்லாமே ஆய்வில் தான் இருக்குது. தொடர்ச்சியாக எந்த மாற்றமும் இல்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம அறிவிச்சிட்டோம், அதில் எவ்வித மாற்றம் இல்லை. ஒரு வாரம் நான் அக்டோபர் 8ஆம் தேதி சொன்னேன். அக்டோபர் 8ஆம் தேதி 7ஆம் தேதி அறிவித்தேன். இன்றைக்கி வந்து அக்டோபர் 18ஆம் தேதி. எவ்வளோ நாள் இன்னும் மாற்றம் இல்லை. நான் அன்னைக்கு அறிவித்ததில் இன்னும் மாற்றம் இல்லை. அன்றைக்கே சொன்னேன், நான் சொல்வதில் 98% 100%, 98% இது வரைக்கும் நாங்கள் சொன்னதில் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. மிச்சம் 2% தான் தப்பாக அமைஞ்சிருக்கு.
அந்த 2% என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்பயே சொல்றேன். அந்த உயர் அழுத்தம் ஹை பிரஷர் வந்து கொஞ்சம் தாமதம் அடைய 18ஆம் தேதி விலகும் என எதிர்பார்க்கப்பட்டது. 20ஆம் தேதி வரைக்கும் அதோட தீவிரத்தை இருந்தது. இந்த நிலையில ஹை பிரஷர். அது வரைக்கும் புரியுது இல்ல. ஹை பிரஷருக்கும் மேற்கத்திய இடையூறு மேற்கத்திய இடையூறு எப்போ நான் கேரளாவுக்கு வரும்னு சொல்லியிருந்தேன். எப்போ அரபிக்கடலுக்கு வரும்னு சொல்லியிருந்தேன். ஹை பிரஷர் தான் வரும். ஹை பிரஷர் தான் வரும். அது வந்து மேற்கத்திய இடையூறு என்பது இங்கே வராது. ஹை பிரஷர் தான் நம்ம கேரளா உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரும். அதை நான் தெரிவித்துக்கொண்டு இன்றைய வானிலை அறிக்கை இதான். இன்றைக்கி வந்து தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் எல்லாம் நல்ல மழை தான். 23ஆம் தேதிக்கு பிறகு நல்ல மழை தான் தமிழகம் முழுவதுமே. குறிப்பாக தென் தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாமே நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும். நன்றி, வணக்கம்.